ஹாய் காய்ஸ், பல்சர் 150 இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்களா? அவங்களுக்கு அது ஒரு சின்ன வீடியோ. என்னென்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தான் ஆயில் மாற்றிட்டுருக்காங்க. அந்த மாதிரி மாற்றக்கூடாது. ஏன்னா அதோட கெப்பாசிட்டி வந்து 1.200 ml. அந்த மாதிரி 1 லிட்டர் மட்டும் நீங்கள் மாற்றினீங்கன்னா, நீங்கள் ஒரு லாங் ட்ரைவ் 1000 கிலோமீட்டர் போகும்போது ஒரு 30 ml கம்மியாகும். சப்போஸ் அடுத்து நீங்கள் 1000 கிலோமீட்டர் ஆகும்போது ஒரு 60 ml அப்படி கம்மியாக நீங்கள் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு 3/4 லிட்டர் தான் 3/4 லிட்டர் ஆயில் தான் வெளியே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் 1 லிட்டர் ஊற்றுனேன் எங்கே போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் திரும்பி வராது. ஏன்னா அதெல்லாம் ஆவியாக போயிடும். அது வந்து நேச்சர் தான். அதனால் நிறையா சீக்கிரம் இன்ஜின் தேய்மானம் ஆகுது, பிஸ்டன் அடி வாங்குது, பிஸ்டன் பிடிச்சிக்குது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றதுனால இந்த மாதிரி 1.200 ml விட்ருக்குறாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இன்ஜின் ஆயில் மாற்றும்போது இந்த மாதிரி ஆயில் வாங்கி ஊற்றுங்க. இந்த ஆயில் பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் ப்ரோ. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.